ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஸ் மல்டி கிரியேட்டிவிட்டி சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்லைம் வெண்டிங் மிஷின் தான் மேக் பண்ண போகிறோம். சாக்லேட் வெண்டிங் மிஷின்லாம் மேக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஸ்லைம் வெண்டிங் மிஷின் மேக் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாட் பேக் வாங்கின ஒரு பாக்ஸ் தான். மேலே வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி எந்த பாக்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எப்படின்னா இந்த பாக்ஸோடைய ஃப்ரண்ட் சைடு வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி அந்த ஸ்லைம் எல்லாம் தெரிகிற மாதிரி மேலே ஒரு பெரிய பாக்ஸ் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். அந்த ஷேப்பில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது சென்டர் பார்ட்டை மட்டும் கரெக்டாக அந்த ஓரத்தில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஃபுல்லாக வந்துட்டு அந்த மேல் பக்கம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரெக்டாங்குலர் ஷேப் வரைஞ்சி வச்சுருக்கேன். அதிலே நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபெவிகால் பாட்டில் எடுத்துக்கிறேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பெரிய ஃபெவிகால் பாட்டில் இல்லை அப்படின்னா ரவுண்டாக இருக்கும்ல வாட்டர் பாட்டில், அந்த பாட்டில் கூட எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்துட்டு ரோல் இருக்கும்ல பெரிய ரோல், அந்த மாதிரி ரோல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, கார்ட்போர்ட் ரோலு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதை வந்துட்டு சைடில் சர்க்கிள் மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் ரெக்டாங்குலர் மாதிரி கட் பண்ணிட்டேன். அந்த வழியாக தான் நம்ம வந்துட்டு ஸ்லைம் எடுக்க போகிறோம். இந்த ரவுண்ட் வழியாக பார்த்திங்கன்னா இந்த ஃபெவிகால் பாட்டிலை ஃபிட் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இந்த ஃபெவிகால் பாட்டிலை நான் இந்த மாதிரி, அதாவது கொஞ்சம் கீழே கேப் கட் பண்ணிக்காமல் மேலே மட்டும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதாவது அந்த ஸ்லைம் வந்து உழுகும் போது கரெக்டாக அந்த பாட்டிலில் உழுகணும், அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 கார்ட்போர்டு ஒட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா மேலே அந்த டிஸ்பிளேயில் தெரிகிற மாதிரி இருக்கணும்னு சொன்னேன்ல, அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் ஜாயின் பண்ணி ஒட்டிக்க போகிறேன். அதாவது அந்த ஸ்லைம் வந்து இந்த சைடு கீழே விழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சென்டரில் ஒட்டிக்கிறேன். அந்த ஃபெவிகால் பாட்டில் ஃபிட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல ஒட்டிடாதீங்க. இந்த ரெக்டாங்குலருக்கு கொஞ்சம் மேலே மட்டும் ஒட்டிக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்துட்டு இந்த பாக்ஸ் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஃபுல்லாக நம்ம பேப்பரோ பெயிண்ட்டோ பண்ணுறது தான் நமக்கு வேலை. ஸோ கார்ட்போர்டு எதுவுமே தெரியாத மாதிரி எந்த அளவுக்கு உங்களால் கம்ஃபர்டபுளாக ஒட்ட முடியுமோ அந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த கலர் பேப்பர்லாம் இல்லை, இந்த மாதிரி நார்மலாக கார்ட்போர்டு இருந்தாலே போதும், டிசைன்லாம் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே விட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த கார்ட்போர்டெல்லாம் மறையணுங்கிறதுக்காக அங்கே இங்கே குட்டி குட்டியாக நான் வந்துட்டு கலர் பேப்பரை வந்துட்டு ஒட்டி கட் பண்ணி ஒட்டிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஒட்டினா கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஒட்டிக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஓரளவுக்கு ஒட்டிட்டேன் வயலட் கலர் பேப்பர் வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த கீழே குட்டி ரெக்டாங்குலரில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்துட்டு இந்த மாதிரி பேப்பர் ஒட்டிக்கிறேன். இதை வந்து மடித்து ஒட்டணும், ஃபைனலாக ஒட்டிக்கலாம். இந்த சைடு வழியாக தான் நம்ம ஸ்லைம் எடுத்துக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த ஃபெவிகால் பாட்டில் ஒட்ட போகிறோம்ல, அதுக்கு சைடில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு அந்த சைடு ஸ்லைம் போயிடாமல் கரெக்டாக அந்த பாட்டிலில் வந்து விழுகிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக வந்துட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணி பார்த்துட்டு அந்த கார்ட்போர்ட் பீசஸில் கலர் பேப்பர் ஒட்டிட்டு அதையும் நான் வந்து ஃபிட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற பாக்ஸை பொறுத்து தான் இருக்குது. பேஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மேக் பண்ண மாதிரி தான். மேலே டிஸ்பிளே தெரிகிற மாதிரி இருக்கணும், சைடில் இந்த ஹோல்ஸ் இருக்கணும், கீழே வந்துட்டு இந்த லெஃப்ட் சைடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்லைம் எடுக்கிற மாதிரி ஒரு பெரிய ஹோல்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த டிஸ்பிளே தெரிகிற மாதிரி இருக்கணும்னு சொன்னேன்ல, அதில் வந்துட்டு லேமினேஷன் ஷீட் ஒட்டணும். ஸோ அதுக்காக டால் வாங்கின பாக்ஸில் வந்துட்டு லேமினேஷன் ஷீட் இருந்துச்சு, அதுதான் நான் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். சப்போஸ் இந்த லேமினேஷன் ஷீட் இல்லை அப்படின்னா லேமினேஷன் கவர் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. இது வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டினேன், கரெக்டாக ஒட்டலை. ஸோ அதனால் ஸ்ட்ராங் க்ளூ வச்சு ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு திரும்ப அந்த க்ளூ எல்லாம் மறைக்கிறதுக்காக அசிங்கமாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கு மேலேயும் பேப்பர் வந்து ஒட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி தான், அதுக்கப்புறம் சைடில் இந்த மாதிரி இருக்கணும், மேலே வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஃபைனலாக நம்மளோட வெண்டிங் மிஷின் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம ஸ்லைம் எல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு இதை ரியலாக ஒர்க் ஆகுதான்னு ஒர்க் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு மேலே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, ஸோ அதுக்குள்ளே வழியாக நான் ஃபுல்லாக ஸ்லைம் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இதில் வந்து குட்டி ஸ்லைம் மட்டும்தான் போடணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாக்ஸை ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். இதை எப்படி ஒர்க் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த ஃபெவிகால் பாட்டில் இருக்குல்ல, அது அப்படியே வந்துட்டு ரோல் பண்ணணும். இந்த மாதிரி ரோல் பண்ணோன்னா கரெக்டாக வந்து அந்த ஸ்லைம் வந்து இந்த சைடு வழியாக விழுகும், நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஐடியா தான் இது. வந்து ஸ்லைம் வெண்டிங் மிஷின் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து சாக்லேட் வெண்டிங் மிஷினாக கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த மிஷின் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.